இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான டீயை பத்தி தான் பார்க்க போறோம். கொரோனா தொற்று அதிகமா இருக்கிற இந்த காலத்துல நம்மளோட இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தணும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும். எந்த விதமான வைரஸும் பாக்டீரியாவும் நம்மளை தாக்காம பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த டீ ரொம்ப ரொம்ப உபயோகப்படும். ஸ்பெஷலா டீ பிரியர்களுக்கு இந்த டீ ரொம்ப ரொம்ப உபயோகப்படும். வாங்க இந்த டீயை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 1 இன்ச் அளவுல இஞ்சியை எடுத்துக்கிட்டு அதோட தோலை எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி நம்மளோட சளி, இருமல், வயிறு வலி, வயிறு உப்புசம், அதே மாதிரி ஜீரண சம்பந்தமான பிரச்சனை, தலைவலி, இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுது. இப்ப நம்ம இந்த இஞ்சியை சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா லவங்கம். லவங்கம் நம்மளோட இம்யூனிட்டியை அதிகப்படுத்துது, சளி இருமல் வராம பண்ணுது, காய்ச்சலுக்கு கூட ரொம்ப நல்லா வேலை பண்ணுது. இந்த லவங்கத்தையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா மிளகு. மிளகு உங்க டேஸ்டுக்கு தகுந்த மாதிரி 5ல இருந்து 10 மிளகு சேர்த்துக்கோங்க. இது சளி இருமலுக்கு நல்ல வேலை பண்ணுது. ஏன்னா இதுல ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இதுல இருக்குது. இதுல அதே மாதிரி விட்டமின் சி கூட அதிகமா இருக்கிறதால நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இப்ப இந்த மிளகையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படுறது பட்டை. இது வாசனைக்கு மட்டும் கிடையாதுங்க, இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஆன்டி மைக்ரோபியல் குணங்கள் இதுல அதிகமா இருக்கிறதால இதோட வாசனை பட்டாலே நமக்கு ஏதாவது சளி, இருமல், மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா கூட உடனே சரியாகுது. இப்ப இந்த பட்டையை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதா உடைச்சிட்டு இதுல சேர்த்துக்கிடலாம். இப்ப இந்த பட்டைய இந்த மாதிரி சின்ன சின்னதா உடைச்சிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலா 1-2 அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி அடிச்சாலே போதுங்க, நைஸா இடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஒரு பேனை எடுத்துக்கிட்டு இதுல நம்ம 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறோம். இதுல நம்ம இடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பவுடர் மசாலா பொடியை இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இதுல நம்ம துளசி இலைகளை சேர்க்க போறோம். துளசி இலைகளை 10 இலைகளை எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுல நம்ம சேர்க்க போறோம். இதுல ஆன்டி மைக்ரோபியல் குணங்கள், ஆன்டி வைரல் குணங்கள் இதுல அதிகமா இருக்குது. நம்ம தொண்டையில ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்படாம பாதுகாக்குது. வாங்க இப்ப இந்த துளசியையும் இதுல சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி கொதிக்கும் போது நமக்கு உண்மையிலேயே நிஜமா சொல்றேங்க, சூப்பரான வாசனை கிடைக்குது. அந்த பட்டையோட வாசனை, துளசியோட வாசனை சூப்பரா இருக்குது. இப்ப இந்த தண்ணியோட கலர் நல்லா மாறி இருக்குது. இதோட நம்ம தேயிலை பொடி இருக்கு இல்லையா, டீ பவுடர் எல்லார் வீட்லயுமே இருக்கும் இல்லையா, அந்த தேயிலை பொடியை இப்ப நம்ம இதோட 1 கிளாஸ் அளவுக்கு பாலை சேர்க்க போறோம். இப்போ இந்த டீ தண்ணி, இந்த டீயோட கலர் பாருங்க நல்லா மாறிடுச்சு. இந்த டீ நம்ம இப்போ வடிகட்டிடலாம். இந்த டீ கொதிக்கும் இல்லையா, அந்த டயத்துல உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நான் வீடியோவில் ஆட் பண்றதுக்கு மறந்துட்டேன், நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த டீ பாத்தீங்கன்னா காலை, மதியம், நைட்டுன்னு எந்த டயத்துலனாலும் நீங்க இந்த டீயை குடிக்கலாம். இந்த டீல இருக்கிற பொருட்கள் நம்மளோட சுவாச பாதையை சுத்தப்படுத்துது. அதே மாதிரி சில பேருக்கு பாத்தீங்கன்னா தொண்டை கரகரன்னு இருக்கும், தொண்டையில கபம் இருக்கும் இல்லையா, அதுல இருக்கிற கிருமிகளையும் இது நீக்கக்கூடியது, அதை சுத்தம் பண்ணக்கூடியது. இந்த ட்ரிங்கை தவறாம ஒரு நாளைக்கு 1 தடவையாவது குடிச்சு பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், until then, bye bye friends. Thank you.